ஹல்லேலூயா. அப்படியே நம்முடைய ஆண்டவர் அப்படியே கரங்களை தட்டி எல்லாரும் அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நல்லவர். இந்த நாள் ஆண்டவர் வேத வசனத்தின் மூலமாய் நம்மோடு கூட பேசுவாராக. கர்த்தர் நல்லவர். வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம். 1 கொரிந்தியர் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம். அதில் 13வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 1 கொரிந்தியர் 16வது அதிகாரம் 13வது வசனம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் புதிய ஏற்பாட்டில் 244வது பக்கம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. சரி, வாசிப்போம். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்தில் இருந்த சபையாருக்கு, அப்படி என்றால் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டு கொரிந்து பட்டணத்திலே சபைக்கு செல்லுகிற ஆண்டவரை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் நிறைய ஆலோசனைகளை சொல்லுகிறார். அந்த சபைகளுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, அந்த சபையில் வருகிற ஜனங்களுடைய நிலைமை என்ன, அவர்கள் என்ன நிலைமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லி பலவிதமான ஆலோசனைகள். நீங்க இப்படி இருக்கணும், ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இப்படி இருக்கணும், சபைக்கு வருகிற ஜனங்கள் நீங்க இப்படி இருக்கணும், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களாய் வாழ்கிற நீங்க இப்படி இருக்கணும்னு ஆண்டவர் அவர் பவுல் மூலமாய் நிறைய ஆலோசனைகளை கர்த்தர் கொடுக்கிறார். இங்கே அவர் ஒரு ஆலோசனை சபையாரை பார்த்து சொல்லுகிறார், விழித்திருங்கள். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்படின்னா அவங்க வாழ்க்கையில ஃபுல்லா என்ன உறங்கிக்கிட்டா இருந்தாங்க, இல்ல சபையில உறங்கிக்கிட்டா இருந்தாங்க? இல்ல, நம்முடைய வாழ்க்கையில விழித்திருக்கணும். ட்ரெயின்ல நம்ம பயணம் பண்ணுகிறோம். ட்ரெயினில் நீங்கள் பயணம் பண்ணும்போது அங்கே எழுதியிருக்கும் பார்த்தீங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷனில் எழுதி போட்டிருப்பாங்க, பெரிய பஸ் ஸ்டாண்டில் எழுதி போட்டிருப்பாங்க, திருடர்கள் ஜாக்கிரதை, உங்களுடைய உடமே நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்க, திருடர்கள் ஜாக்கிரதைன்னு எழுதியிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? பலர் வருகிற இடம், பல விதமான ஜாங்க இருப்பான், யார் எதுக்கு வரான், எதுக்கு என்ன சூழ்நிலையில் நிற்கிறான் யாருக்கும் தெரியாது. உங்க உடைமைகளை நீங்க பாதுகாத்து கொள்ளணும். விழித்திருங்க. அப்படின்னா நீங்க எச்சரிக்கையா இருங்க, திருடர்கள் சுற்றுகிற இடம். அதே போல ஆவிக்குரிய பாதையில பவுல் சொல்லுகிறார், விழித்திருங்கள். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் நாம் விழித்திருக்க வேண்டியது அவசியம். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை அதுக்காக உறங்காம மாம்சீக பிரகாரமாய் நான் சொல்லல, உறங்காம விழித்திருப்பதை நான் சொல்லல. நல்ல உறங்குவதற்கு ஆண்டவர் பூமியை படைத்தார். உலகத்தை சிருஷ்டிக்கும் போது பகல்னு ஒன்று சிருஷ்டித்தார், இரவுன்னு ஒன்று சிருஷ்டித்தார். இந்த உலகத்தில் இரவை மனுஷனுக்காக எதற்காக சிருஷ்டித்தார் என்றால், பகலெல்லாம் நீ கஷ்டப்பட்டு உழைத்து இரவு நேரம் நீ நல்ல படுத்து உறங்கணும். அதுக்காக தான் நமக்காக இரவை கர்த்தர் சிருஷ்டித்தார். பெரிய ஆட்கள் சொல்லும்போது, மருத்துவர்கள் ஆலோசனை சொல்லும்போது சொல்லுங்கிறாங்க, ஒரு மனுஷன் குறைந்தது 8 மணி நேரம் எந்த கவலை இல்லாம உறங்கினா அவன் சரீரத்தில் எந்த நோய்கள் வராது. அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, சரீரத்து பிரகாரமாய் நமக்கு சொல்லப்படுகிற சில காரியம் உண்மைதான். நம்மகிட்ட ஒரு பொருள் இருக்கு, ரொம்ப விழிப்பா இருப்போம், யாராவது தூக்கிடுவானுங்களா, ஏதாவது திருடிட்டு போயிடுவாங்களா, ரொம்ப கவனம். ஆனா ஆவிக்குரிய பிரகாரமாய் பவுல் சபைக்கு சொல்லுகிறார், நீங்கள் விழித்திருக்க வேண்டும். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. காரணமே, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் யாருடைய ஆசீர்வாதத்தை எடுத்து வசனத்துல வேதத்தை சொல்லும் போது பிசாசை குறித்து அவன் கள்ளன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்குரிய கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடி எச்சரிக்கையாயிரு என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அப்போ நமக்குரிய ஆசீர்வாதத்தை திருடக்கூடிய, நமக்குரிய நன்மையை திருடக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு பொல்லாத சேனை இருக்கு. அதுதான் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை சொல்கிறார், நீ விழித்திரு. ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் பல நேரங்களிலே நாம் தகர்ந்து போவதற்கு காரணம், பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கை அழிந்து போவதற்கு காரணம், பல நேரங்களிலே நம்மை குறித்து ஆண்டவரை திட்டங்கள் தகர்ந்து போவதற்கு காரணம் விழிப்பில்லாமல் நீங்கள் இருப்பதினால். சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. விழிப்பா இருக்கணும். ஆண்டவர்கள் சமூகத்தில் ஆவிக்குரிய காரியங்கள்ல உற்சாகமாய் விழிப்போடு கூட இருக்கணும். வேதத்தை வாசிக்கும் போது உதாரணத்துக்கு ஒவ்வொன்றாய் நான் சொல்லுகிறேன். ஆதி ஆகமத்தை நம்ம வாசிக்கும் போது, ஆதாமே ஏவாளையும் தேவன் உருவாக்கி ஏதேன் தோட்டத்துக்குள்ள கொண்டு வச்சாரு. வச்சுட்டு சொல்லுகிறாரு,
எல்லாத்தையும் நீ கவனிச்சிக்க, இதெல்லாம் உனக்குரியது. இந்த விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்காது, இது நமக்கு தெரியும். ஆனா நான் எதுக்கு சொல்லுகிறேன், அவர்கள் அந்த இடத்துல என்ன காரியத்துல விழிப்பா இருந்திருக்கணும். ஆண்டவர் முழு தோட்டத்தையும் தந்துட்டாரு, ஆண்டவர் எல்லாவற்றையும் எனக்கு கரத்துல கொடுத்துட்டாரு, சந்தோஷம் தான். ஆனா அந்த ஆதாமும் ஏவாளும் எதுல விழிப்பா இருந்திருக்கணும்னா, இந்த கனியை புசிப்பதற்கு, இந்த கனியை இச்சிப்பதற்கு ஒருவர் என்னிடத்துல சொல்லும் போது இதை நம்ம எக்காரணம் கொண்டு தொட்டுற கூடாது என்பதில் விழிப்பா இருந்திருக்கணும். ஆனா பிசாசு எல்லாவற்றையும் நாட்கள் தாண்டின பிறகு அவனுக்கு தெரியும், இந்த எச்சரிக்கையில இவர்கள் விழிப்பில்லாம இருக்கிறாங்க, இந்த நேரம் நம்ம தூக்கிட்டு போயிட முடியும்னு சொல்லி தந்திரமாய் உள்ளே இறங்கி அவர்களுடைய வாழ்க்கையின் விழிப்பில்லாததினால் அவர்களை ஆண்டவர் விலக்கின காரியத்தில் விழுந்து போனார்கள். சத்தமா சொல்லுங்கள் ஹல்லேலூயா. நன்றாய் ஒன்றை நீங்க புரிஞ்சுக்கணும், ஆண்டவர் உங்களுக்கு நமக்கு சொல்லுகிற காரியம், எல்லா மனிதனை குறித்து ஆண்டவருக்கு திட்டம் உண்டு, எல்லா மனுஷனை குறித்து ஆண்டவருக்கு நோக்கம் உண்டு. ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் சபையில வந்த பிறகு ஆண்டவர் நமக்கு வைத்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும்னா விழிப்பா நம்ம இருக்கணும். விழிப்பு இல்லைன்னா ரட்சிக்கப்பட்டது வீணாகிரும். விழிப்பு இல்லைன்னு சொன்னா வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. விழிப்பு இல்லைன்னு சொன்னா நீங்க உங்க காரியத்தில் விழித்து உஷாரா இல்லாம இருப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் நமக்கு சொன்ன தீர்க்க தரிசனங்கள் காரணம், பிசாசு எப்ப உனக்குரியதை பிடுங்கிக் கொள்ளலாம் அவன் போராடி கொண்டிருக்கிறான். சத்துரு எப்ப உனக்குரியதை பிடுங்கிக் கொள்ளலாம் அவன் போராடி கொண்டிருக்கிறான். அப்ப முதல்ல அவர் சொல்கிறாரு விழித்திருங்கள். அடுத்து அவர் சொல்கிறாரு விசுவாசத்துல நிலைத்திருங்கள். சத்தமா சொல்லுங்கள் ஆமென். கடைசி நாள்ல விசுவாசத்தை காண முடியாது பைபிள் சொல்லுது. அப்போ ஒன்று, ஒரு தேவனுடைய பிள்ளை விழிப்பா இருக்கணும். ரெண்டு, அவர்களிடத்தில் ஆண்டவர் விசுவாசத்துல நிலைத்திருக்கணும். விசுவாசம் இன்னைக்கு நிறைய பேர் விசுவாசத்துல குறைபட்ட நிலைமை. அடுத்து சொல்லுகிறாரு புருஷராயிருங்கள். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. புருஷர் அப்படின்னா நம்ம பாஷையில சொன்னா ஆம்பளையா இரு. சிலரை சொல்லுவாங்க பார்த்துறீங்களா, அது நம்ம சபையில் ஒரு பிள்ளை என்கிட்ட ஒரு நாள் ஒருத்தர் பேசும்போது சொன்னார், அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை தான், ஆனால் அது ஒரு 2 ஆம்பளைக்கு சமமான பிள்ளை. சத்தமாக சொல்லுங்களேன். எனக்கு அதை கேட்கும்போது சந்தோஷமா இருந்தது. நான் கேட்டேன் எது, வண்டி ஓட்டுறது முதல் யாராவது என்ன சொன்னா கூட அப்படி மேலேருந்து கீழே ஒரு பார்வை பார்க்கும், ஓடி தள்ளிடுவானே அப்படின்னு. அது ஒரு சந்தோஷம். அப்போ பிள்ளை பொம்பளை பிள்ளை தான், ஆனால் அந்த பிள்ளை ஒரு என்கிட்ட சொன்னாலும் 2 ஆம்பளைக்கு சமம். அப்போ அந்த பிள்ளை ஒரு ஆம்பளைக்கு சமம்னா எதை வச்சு நம்ம சொல்லுவோம்? அந்த பிள்ளைக்கு தைரியம், அந்த பிள்ளைக்கு அது. ஒருவேளை இந்த வசனத்தை பார்த்துட்டு புருஷராயிருங்கன்னு சொன்னா கணவன்மார்கிட்ட தான் ஆண்டவர் புருஷர்கிட்ட ஆம்பளைகிட்ட விழிச்சிருன்னு சொல்லியிருக்காரு. ஆம்பளைகள்கிட்ட தான் ஆண்டவர் விசுவாசத்தில் நிலைத்திருன்னு சொல்லி இல்லை. யாரா இருந்தாலும் தேவனுக்கு முன்பு ஆணன்றும் இல்லை பெண்ணன்றும் இல்லை, எல்லாம் ஆண்டவருக்கு முன்பு ஒன்று. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க, புருஷராயிருங்கன்னா தைரியமாய் பலம் உள்ளவனாய் நீங்களும் நான் இருக்கணும். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்த கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் அடுத்து சொல்கிறார், இதுதான் முக்கியமான காரியம். இல்லை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, விழித்திருப்பாங்க, நிறைய பேர் விசுவாசத்தில் நிலைத்திருப்பாங்க, நிறைய பேர் புருஷராக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும். நான் கடந்த நாட்களில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதத்தில் லிவிங்ஸ்டன் பாஸ்டர் விடக்கூடாது, பாஸ்டர் நான் உனக்கு பின்னால் உண்டு, ஃபுல்லாக ஃபோன் அடிச்சுட்டு கிடப்பானு, ஃபோன் அடிச்சு நான் உண்டு, நீங்கள் எப்படி அமைதியாக இருப்பியா, எப்படி நீங்கள் அந்த விஷயத்தை கேட்காம இருப்பியா எல்லாம் சொன்னான். பிரச்சனைன்னு வரும்போது ஒரு பையனையும் காணல. 2 பேர் எனக்கு கூட உண்டு, 2 பேர் எனக்கு கூட. அந்த 2 பேர் தான் எனக்காக எதிர்த்த. நான் எதுக்கு சொல்லுவேன், இன்னைக்கு இந்த உலகத்தில் நிறைய பேர் புருஷராயிருங்கள். நிறைய பேர் நான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, இங்கே எப்படி சொல்லுவாங்களோ வாட்ச விடால கேட்டுருதுல நான் பார்த்து அப்படி இப்படி நிறைய பேர் சொல்லுவேன். ஆனால் உண்மையான ஒருத்தன் யாருன்னா பிரச்சனை வரும்போது நிற்கிறான் பாருங்க, அவன் தான் விசுவாசத்தில் நிற்கிறான். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆவிக்குரிய பிரகாரமாக நான் சொல்லுவேன், பாஸ்டர் நான் பழைய பாவத்தெல்லாம் விட்டுட்டேன், ஸ்தோத்திரம். பாஸ்டர் நான் முந்தி போல இல்லை, நல்ல ஜோமன்னு, ஸ்தோத்திரம். பாஸ்டர் நான் பழையது போல இல்லை, கூட்டத்துக்கு வரேன், ஆராதனைக்கு வரேன், பைபிள் படிக்க, ஜெபிக்க, உபவாசம் இருக்கேன், எல்லாம் நல்லது. ஆனா இந்த அனுபவம் எங்க நிக்கணும் தெரியுமா? இந்த அனுபவம் ஒரு கிறிஸ்தவனுக்கு வாழ்க்கையில ஜெபம், வேத வாசிப்பு, விசுவாசத்தில் நிலை நிற்கிற அனுபவம் எங்க நிக்கணும்னா போராட்டமும் பிரச்சனையும் வரும்போது இந்த அனுபவத்தில் எவன் நிற்கானோ அவன் தான் ஜெயித்தானே தவிர மற்றவன் தோல்விதான் அடையணும். நம்ம பண்ண ஜெபத்துக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம பண்ண நான் அடிக்கடி சொல்லுவேன், பிள்ளைகள் படிக்கிறாங்க, கடைசியில் ஆனுவல் எக்ஸாம் ஒன்று வருது, பிள்ளைகள் படிச்சு ஆனுவல் எக்ஸாம் எழுதலைன்னா பிள்ளைகளுக்கு அந்த ஒரு வருஷம் பால்
அதே போல நம்முடைய வாழ்க்கையில பைபிள் படிக்க, ஜெபிக்க, ஆராதனைக்கு வரேன், நான் எல்லாத்திலையும் நல்லா நிற்கு. போராட்டம் வரும்போது எந்த மனுஷனால நிற்க முடியலையோ, போராட்டம் வரும்போது எந்த மனுஷன் தேவனுக்காக அந்த போராட்டத்தில் ஜெயிக்க முடியலையோ, அவன் மீண்டும் மீண்டும் தோற்று இருக்கிறான், அவன் இன்னும் பலப்படல. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இன்றைக்கு நான் புருஷர்களாய் வெறும் வாய்ச்சவடால அல்ல, வெறும் வாய் வார்த்தை அல்ல, நீங்களும் நானும் எல்லாவற்றிலும் புருஷராய் கர்த்தர் கரங்களை தட்டி கர்த்தர் அந்த பலத்தினால் நம்மை நிரப்புவாராக. கர்த்தர் அந்த அபிஷேகத்தை நமக்கு தருவாராக. கர்த்தர் அந்த பலத்தினால் நம்மை நிரப்புவார். ஒரு முறை ஒரு இடத்துல ஜோம் பண்ண போயிருந்தேன். அப்போ நிறைய பேர் கூட இருந்து ஜோம் பண்ணாங்க. ஊழியத்தில் நிறைய பேர் கூட இருந்து ஜோம் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சொல்ல, அது ஒரு உபவாச ஜபம் ஒரு சபையில் வச்சு நடந்து, அதில் நிறைய பேர். அப்போ ஒருத்தன் சொல்ல, பாஸ்டர் நான் ஆரம்ப காலத்தில் 50 நாள் 60 நாள் கண்ணை மூடிட்டு உபவாசம் தான். சந்தோஷம். அடுத்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதத்தில் சொன்னாங்க. கடைசி நீங்கள் பார்த்தீங்கன்னா பகல் ஜபம் முடிஞ்சு 3 மணிலேருந்து 5 மணி வரை ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணோம். அதை முடிஞ்சு இரவு ஆராதனை. இரவு ஆராதனையில் ஒரு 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 பொம்பளை பிசாசு பிடிச்சு கொண்டு வராங்க. பயங்கரமான போராட்டம், பயங்கரமான போராட்டம். அத்தனை ஊழியக்காரன் அங்கே உண்டு. ராத்திரி கூட்டம் முடிஞ்ச பிறகு சோறு. அப்போ எல்லா ஊழியக்காரெல்லாம் உண்டு. நான் அன்னைக்கு அதான் கவனிக்க பாருங்க, கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அதை அலக்கழிக்குதுன்னா அடி. சில பிசாசு அப்படிதான், சில பேர் தெரியாம போய் பிடிக்க போவாவ, தலை முடியாது பிடிச்சுன்னா விட்டாது, அந்த அப்படி அது பிடிச்சு வச்சு. அதே போல் அன்னைக்கு அலக்களிக்குது சபைக்குள்ள. நல்லா பார்த்து அந்த பாஸ்டர் மனைவி மட்டும் நின்று அதை பிடிச்சு மற்றவங்க எல்லாம் ஒதுங்கி பயப்படுவாங்க. அந்த நேரம் கடைசியில் கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம் பாருங்க. நான் அதில் கண்டதை சொல்லுவேன். எல்லாரும் ஜெபம் பண்ண பார்த்த பிசாசு அலக்கழிச்சு ஒருத்தனே முதல்ல அது பிசாசுக்கு ஒரு தந்திரம். முதல்ல ஆடின உடனே ஒரு பாஸ்டரை பார்த்துட்டு, டேய் சொல்லட்டா எல்லாம் நம்ம ஆள் உஷாராயிட்டாரு. இது இப்போ நம்ம கதை தண்டவாளம் மண்டவாளம் எல்லாம் வெளியில் வந்துடுறது. உஷாராயிட்டு சோத்திரம் ஆசனாயிட்டு. அது முதல்ல தானே. அடுத்து இனி ஒரு ஆள் கொஞ்சம் நல்லா ஜெபம் பண்ணார். உன்னை வீட்டு கதையை சொல்லட்டா அப்படின்னு அவரும் உஷாரானார். கடைசியில் உண்மையில சொல்லுங்க, கொஞ்ச நேரம் போராட்டம். அது அதுக்கு தந்திரமாகும். நாயானதுன்னா அது பலன், தேவ பலன் தான் சொல்லாது. இப்போ இவங்களுக்குள்ள என்னன்னா, நான் பிறகுதான் யோசித்து பார்த்தேன், உண்மையில வீட்டில் பிரச்சனை இருந்தது. ஒருத்தன் ஆளு கொஞ்சம் குழப்பவாதி, இவன் சொல்லட்டா உனக்கு கதைன்னு கேட்டான், அவன் உஷார் ஆயிட்டான். இனி ஒருத்தர் உன வீட்டு கதையா சொல்லட்டான்னு கேட்டானா இவர் உஷார். உண்மையில சொன்னதெல்லாம் யாருன்னா பெரிய பெரிய காலையில் தானே இல்லையா 60 நாள் கண்ணை மூடின ஆளு, 40 நாள் தண்ணி குடிக்காத ஆளு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி பிசாசு போகவே இல்லை. நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு பாஸ்டர் ஃபோன் பண்ணேன், பாஸ்டர் எப்படி அது பிரதர் எல்லாரும் போன பிறகு நானும் ஒய்ஃபும் ஒரு 1/2 மணி நேரம் இருந்தோம். ஆண்டவர் கிருபையில பூரண விடுதலை. சத்தமாக சொல்லுங்கள் ஹல்லேலூயா. நான் எதுக்கு சொல்லுங்க, நான் 60 நாள், நான் 40 நாள்